அவள் இரட்டை ஜடை, காற்றின் இரண்டு வரிகள், அதில் என் பெயரை யாரும் எழுதவில்லை. ஆனால் என் இதயம் அதை படித்து விட்டது. ஒவ்வொரு பின்னலும் காலத்தின் விரல்களால் பொறுமையாக பின்னப்பட்ட ஒரு கரும்பச்சை கவிதை. மல்லிகை மலர்கள் அந்த ஜடையில் அமர்ந்த போது வாசனை கூட தன்னை பூவென்று சொல்லாமல் அவளின் நினைவென்று அறிமுகப்படுத்திக் கொண்டது. அவள் நடந்த பாதையில் ஜடை அசைந்ததில்லை. என் வாழ்நாள் தான் தாளமிட்டு குலுங்கியது. ஒரு ஜடை குழந்தை பருவத்தை தழுவியது, மற்றொரு ஜடை என் கனவுகளை தாங்கியது. இன்று ஆண்டுகள் மாறிவிட்டன, கண்ணாடிகள் மாறிவிட்டன. ஆனால் என் நினைவில் அவள் இன்னும் இரட்டை ஜடையோடு நிற்கிறாள். காதல் என்பது கை கோர்ப்பதல்ல, ஒரு மனிதரின் ஒரு சிறிய தோற்றத்தை கூட காலம் அழிக்க முடியாமல் இதயத்தில் பாதுகாப்பதுதான் இன்றும் என் மனதில். அவள் இரட்டை ஜடை, இரண்டு சடைகள் அல்ல, என் வாழ்வை இணைத்த இரண்டு முடிவில்லா கவிதைகள். வண்ணத்து பூச்சிகள் பூக்களை தேர்ந்தெடுப்பது போல் என் கண்கள் உன்னை தேர்ந்தெடுத்த நாள் இன்னும் என் இதயத்தில் வசந்தமாகவே இருக்கிறது. காற்றின் விரல்களில் ஆடிய அந்த பாவாடையின் ஓரம் என் வாழ்வின் முதல் கவிதை வரியை எழுதிக் கொடுத்தது. சட்டையின் வெண்மையில் மாசற்ற சிறுவயது, பாவாடையின் நிறத்தில் சொல்லப்படாத காதல், இரண்டிற்கும் நடுவே நீ சிரித்த அந்த நொடி. காலம் கூட நின்று பார்த்திருந்தது. உன் இரட்டை சடையில் கட்டியிருந்த ரிப்பன் என் நினைவுகளின் காலண்டரை இன்னும் அதே வருடத்தில் பிடித்து வைத்திருக்கிறது. மல்லிகை பூ மனம் காற்றில் கரைந்ததா, அல்லது உன் அருகாமைதான் மனமாக மாறியதா என்று இன்று வரை என்னால் பிரித்தறிய முடியவில்லை. நீ அணிந்திருந்த அந்த பாவாடை சட்டை ஒரு துணியல்ல, என் இளமையின் தேசிய கொடி
இன்று ஆண்டுகள் 1000 கடந்தாலும் அந்த உடை